ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சேனல் ஃபேண்டசி ஃபிஷ்ஷி. நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்துடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பியோட அன்பாக்சிங் தான். ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இந்த வீடியோ வந்து நான் ஃபஸ்ட்டே எடுத்தது. ஸோ என்னோடய லிப்பு வந்து வேறு மாதிரி வந்து மூவ் ஆகிட்ருக்கும். அது என்ன ப்ராப்ளம்னா, என்னோடய மைக் வந்து கனெக்ட் ஆகாமல் இருந்திருக்கு. ஸோ நான் அதை கவனிக்காமல் நான் பேசிகிட்டு இருந்தேன். அதான் ப்ராப்ளம். ஸோ இந்த ஒரு வீடியோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை பார்த்தா நான் வந்து ஏதோ புலம்பிகிட்டே இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் அப்படி. ஓகே, நம்ம இப்போ வந்து கப்பியோட சிலர் காண்டாக்ட் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சிலரோட காண்டாக்ட் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து ஆக்சுவலி எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ரொம்பவே ஃப்ரீயாக வந்த ஒரு ஃபிஷ்ஷு தான். கப்பி ஃப்ரம் சேலம். வித்யா, அவர் பேரும் அதுதான். வித்யான்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், அதுதான், அப்படி தான் இருந்துச்சு. ப்ரோ, உங்களுக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் ப்ரோ, பெரிய தேங்க்ஸ். இது வரைக்கும் யாருமே எனக்கு வந்து ஃப்ரீயாக எதுவுமே பண்ணதில்லை. மீன்ஸ் ஃபிஷ்ஷு. மற்றபடி எனக்கு இந்த யூடியூப் சேனல் தொடங்கினதுக்கு அப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஹெல்ப் நிறைய பேர் ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே பெரிய தேங்க்ஸ். அன்பு நெஞ்சங்களா? ஆமாம், அன்பு நெஞ்சங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே தேங்க்ஸ். இந்த மைக்கும் ஸ்பான்சர் அது தந்தது ரொம்பவே எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நபர். ஸோ அதை போன வீடியோவில் அவங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லாமல் நான் விட்டுட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு தேங்க்யூ, வேறு என்னது சாரிலாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தான், அதுதான் ரீசன். இந்த வீடியோவில் வந்து ப்ரோ, உங்களுக்கு நான் தேங்க்ஸ் சொல்ல நினைக்கல. பிகாஸ் நான் உங்கள் காண்டாக்ட் கடைசி வரைக்கும் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்ருக்கேன். பிகாஸ் நீங்கள் வந்து எனக்கு எந்த டைமில் நான் என்ன கேட்டாலுமே, டவுட்டு கேட்டாலுமே, கப்பி பற்றி என்ன டவுட்டு கேட்டாலுமே நீங்கள் வந்து உடனே கிளியர் பண்ணுறீங்க. ஸோ அதனால தான் வந்து அப்படி சொன்னேன். ஓகே, நம்ம இதை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி நான் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருப்பேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ஷிப்பிங்லேயும் வந்து எனக்கு கிடைக்கல. மீன்ஸ் இந்த மாதிரி யாருமே வந்து பேக் பண்ணி எனக்கு அனுப்பலை. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரை வந்து ஓப்பன் பண்ணுறது. பெங்களூர்லேருந்து லாஸ்ட் டைம் ஒரு ஷிப்பிங் எடுத்திருந்தேன். அதுவுமே வந்து நார்மலாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி கவர்லாம் எதுவுமே போடலை. நல்லா இருக்குது. இந்த பேக்கிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, நம்ம செல்லரோட காண்டாக்ட் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருவேன். நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த பாக்ஸை வந்து நான் வந்து சேஃப்டியாக தான் நான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை வந்து அடுத்த ஏதாவது ஒரு ஷிப்பிங்க்காக நம்ம இது பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நெக்ஸ்ட்டு 2 வீடியோவுமே, இந்த வீடியோவும் இதுக்கு அடுத்த வீடியோ, ரெண்டு வீடியோவுமே வந்து வாய்ஸ் வந்து லிப் மூமெண்ட் வேறு மாதிரி இருக்கும். வாய்ஸ் வந்து நான் தனியாக கொடுத்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கான ரீசன் நான் சொல்லிட்டேன். ஸோ நம்ம அந்த பீட்டா அந்த பீட்டா வந்து நான் சேலுக்கு தான் எடுக்கிறேன். அதை நான் அப்டேட் பண்ணுறேன் காலையில். பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் என்னோடய காண்டாக்ட் யார்ட்டெல்லாம் இருக்கோ அவங்களுக்குலாம் நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸும் வச்சுருந்தேன். ஸோ பார்த்துக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் நம்ம ஒன்று ஓப்பன் பண்ணலாமா வேண்டாமா? நிறைய பேர் குரூப் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க ப்ரைவேட்டில். ஸோ ஓப்பன் பண்ணணுமா வேணாமான்னு சொல்லி நான் யோசிச்சுட்ருக்கிறேன். எதுக்குன்னா, சில பேர் வந்து இந்த பீட்டா தான் ரொம்ப பிடிக்கும், கப்பீஸ் எடுக்க மாட்டாங்க. சில பேர் வந்து கப்பி தான் ரொம்ப பிடிக்கும், பீட்டா எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்காங்க. பட் எனக்கு வந்து காமன் தான். பீட்டாவும் பிடிக்கும், கப்பியும் பிடிக்கும். ஃப்ளவரான், ஓவரால் எல்லா ஃபிஷ்ஷுமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ இந்த 3 தான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக நான் வந்து விரும்பி எடுக்கிறது. பட் இப்போ என்கிட்ட ஃப்ளவரான் எதுவுமே இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அதுக்கான டேங்க் இல்லை. ஸோ வந்து ஃப்ளவரான் இல்லை. அதுக்கான ஃபண்டும் என்கிட்ட கிடையாது. ஃப்ளவரான் கொஞ்சம் ஹை ரேஞ்சில் தான் எடுக்கிறதா இருந்தால், கொஞ்சம் ஹை ரேஞ்சில் தான் இனி எந்த ஃபிஷ்ஷுமே எடுக்கிறது. ஆக்சுவலி கப்பி நான் வந்து இவர்கிட்ட எடுத்த ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப குவாலிட்டி. எல்லாமே தாய்லாந்து பிளட் லைனு. தாய்லாந்து ஃபிஷ்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்னு. ஸோ அதுக்காக தான், அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இவர்கிட்ட வந்து நான் இது பண்ணியிருந்தேன். ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ, ரொம்ப தேங்க்ஸ். நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்கள் வந்து இவ்வளோக்கு எனக்கு பண்ணி தருவீங்க அப்படின்னும். ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. ஓகே, நம்ம வந்து ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து நான் வந்து இதில் காமிச்சிருப்பேன். பட் ஃபிஷ் எதுவுமே ஒழுங்காக தெரியாது. நான் லாஸ்ட்டில் வந்து தனித்தனி ஃபுட்டேஜ் மாதிரி நான் காமிக்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில்வராடோ தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். சில்வராடோ கப்பி, அதோட மேல் தான் இது. இதில் வந்து இவர் 2 மேல் அனுப்பியிருக்காரு. ஸோ இவர் இன்னொரு முக்கியமான விஷயம், மேல் ஃபீமேல் எல்லாமே செப்பரேட் பண்ணி அனுப்பியிருக்காரு. ஸோ இது வந்து ரொம்பவே என்ன சொல்கிறது, புதுசாக இருந்துச்சு எனக்கு. இதுக்குன்னா இது வரைக்கும் நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல நான் ஷிப்பிங் நான் எடுத்துருக்கிறேன். எல்லாருமே வந்து ஒரு டைம் மட்டும் கேரளாவிலேருந்து ஒரு டைம் வரும்போது மட்டும் மேல் ஃபீமேல் செப்பரேட்டடாக வந்துருந்துச்சு. ஸோ நான் அவங்கள்ட்ட அதோட டீட்டெயில் கேட்டிருந்தேன். கப்பியை பற்றி எனக்கு தெரியும், மேல் ஃபீமேல் வந்து நம்ம செப்பரேட் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ண முடியும்னு. ஸோ
அவங்க வந்து ஒழுங்காக வந்து இது பண்ணலை, எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. அதுக்கப்புறமாட்டு நம்ம போன ஒரு டம்போயர் கப்பி பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம். அப்போ வந்து நம்ம ப்ரோ சொல்லியிருந்தார், செப்பரேட் பண்ணி வைங்க, செப்பரேட் பண்ணி வச்சு இது பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜெனட்டிக் என்ன சொல்கிறது, கண்டினியூஸ் இன்ப்ரீடிங்னால் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே, நான் இப்போ ஃபிஷ்ஷஸை வந்து எதுவுமே வந்து ஒழுங்காக நான் சொல்லலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லாலும் உங்களுக்கு வந்து அது வந்து தெரிய போகிறதில்ல. ஏன்னா ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து ஒரு சின்ன இடத்துல இருக்கிறதுனால எல்லாமே 1 பேர் 2 பேர் அவ்வளோதான் அனுப்பியிருந்தார். சில்வரோட வந்து 2 மேல் 4 ஃபீமேல் அனுப்பியிருந்தார். அப்புறமேட்டு வந்து டெக்ஸிடோ ப்ளூ வந்து 1 பேர் அனுப்பியிருந்தார். அப்புறமேட்டு எல்லோ டாப்ஸ்வேர்டு அது வந்து ஒரு பேர் அனுப்பியிருந்தார். ஆக மொத்தம் 3 பேர் அவர் அனுப்பியிருந்தார், 3 ஸ்ட்ரெயின். சரி, நான் வந்து பின்னாடி எடுத்து நான் பின்னாடி வைப்பேன், நீங்கள் பார்ப்பீங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பின்னாடி ஃபுல்லாகவே வந்து நம்ம கப்பியோட ஃப்ரிட்ஜ் டேங்க் தான். ஸோ நான் எடுத்து நான் அந்த ஃப்ரிட்ஜ் டேங்கில் உள்ள தண்ணியில் தான் வந்து வாட்டர் டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிறதுக்காக நான் வச்சுருக்கேன். அது எதுக்குன்னு நான் ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்து முடித்து இந்த டெம்பரேச்சர் நான் வந்து மெயின்டைன் ஆகட்டும், 20 மினிட்ஸ் நம்ம வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். உடனே எனக்கு கால் வந்துச்சு கொரியர் ஆஃபீஸில் இருந்து, ப்ரொஃபஷ்னலில் இருந்து. என்னென்னா, பீட்டா நம்ம போன வாட்டி நம்ம வந்து நீமோ கேண்டி எடுத்திருந்தோம்ல, அப்புறம் வந்து அவர்கிட்ட வந்து நான் வந்து இம்போர்ட்டடு கிரவுண்ட் டெயில் வந்து நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அது வந்துருந்துச்சு. ஆக்சுவலி நான் இந்த வீடியோ எடுத்து முடிக்கவும் உடனே போய் நான் அதை போய் ரிசீவ் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6:30 ஆச்சு. நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு அதை வீட்டில் வச்சுட்டு திரும்ப இன்னொருக்கா வெளியே போயிட்டு நான் வந்தேன். இன்னொரு வேலையாக வெளியே போயிட்டு திரும்ப நான் வந்து தான் இந்த வீடியோ நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்தேன், வாய்ஸ் வந்து எதுவுமே வரலை. ஸோ மனசு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஐயோ, இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து நமக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னும். ஸோ அதனால தான் வந்து தனியாக எடுத்து நான் வந்து இப்போ வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். ஸோ கொஞ்சம் இந்த ஒரு வீடியோ மட்டும் தயவு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து கொஞ்சம் வந்து ரொம்பவே மோசமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஃபிஷ்ஷஸ்லாம் நம்ம எடுத்துட்டோம். இனி நம்ம எல்லா ஃபிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே தனித்தனியாக வந்து டேங்கில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன ஃபிஷ் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோ டாப்ஸ்வோட தான். பாருங்கள், நீங்கள் சும்மா வந்து என்னது ஸ்வாட் டெயில்னு சொல்லிக்கிட்டு இதில் பார்த்துருப்பீங்க. அது பேர் என்னது, பிளாக் டீலாம் வந்து பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ஸ்வாட் டெயிலே வந்து நிறைய வெரைட்டி, ஸ்வாட் டெயிலு அப்படின்னு சொல்லலாம், நிறைய வெரைட்டிஸ்லாம் இப்போ வந்துடுச்சு. பட் கப்பியில் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானே பார்த்தேன். இதுக்கு முன்னாடி இந்த ஃபிஷ் யாரும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். நம்ம ஏரியாவில் வந்து இருக்குதா என்னன்னு கூட எனக்கு தெரியலை. பட்டு இவர்கிட்ட வந்து இந்த ஃபிஷ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலி நான் வந்து இந்த ஃபிஷ் தாங்க அந்த ஃபிஷ் தாங்க நான் அவர்கிட்ட எதுவுமே கேட்கல, அவராகவே தான் அனுப்பி வச்சுருந்தார். ஓகே, நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து டெக்ஸிடோ ப்ளூ வந்து அதை பார்க்க கிட்டத்தட்ட அப்படியே வந்து ஹஸ்பி ப்ளூ மாதிரி இருக்கும். ஸோ வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. பட் நான் ஹஸ்பி ப்ளூவோடைய வீடியோவை நான் காமிக்கிறேன். பட் இது வந்து டெக்ஸிடோ ப்ளூ வேறு, ஹஸ்பி ப்ளூ வேறு. ஸோ அது வந்து தெரியாமல் நிறைய பேர் வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. தனித்தனியாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஹஸ்பி ப்ளூ, ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து டெக்ஸிடோ ப்ளூ, இது வந்து ஹஸ்பி ப்ளூ. இது ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிற ஃபிஷ்ஷு தான் ஹஸ்பி ப்ளூ. நம்மகிட்ட வந்து ப்ரீட் ஆகி நம்மகிட்டே உள்ள ஃபிஷ்ஷு தான், சேல் ஆகி இப்போது வந்து இதுவே ப்ரீட் ஆகிட்டு இருக்குது. லைட்டாக டைல் வந்து பிஞ்சு இருக்குது. இது வந்து சூப்பர் ஃபிஷ்ஷு. இதோட ஒரு வீடியோஸ் வந்து நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுருந்துருப்பேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. நல்லாயிருக்கும். இது வந்து லைட்டிங்லலாம் வைக்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு இந்த ஹஸ்பி ப்ளூ. நல்ல குவாலிட்டியான ஒரு இதை தான். வந்து நீங்கள் யாரும் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஹஸ்பி ப்ளூ வேறு, டெக்ஸிடோ ப்ளூ வேறு. நான் டெக்ஸிடோ ப்ளூவோட அப்டேட் நான் கொடுக்குறேன். எல்லாமே ஒரு விஷயம், எல்லாமே வந்து ஜுவனல் சைஸு தான். ஸோ நான் இப்போ எதையுமே ப்ரீடு விட போகிறதும் கிடையாது. நான் ப்ரீடு விடுறதுன்னா வந்து அது ரொம்ப லேட் ஆகும். அதெல்லாம் வந்து அடல்ட் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா தான் நான் ப்ரீடு விடுவேன். அது வரைக்கும் நான் மேல் ஃபீமேல் செப்பரேட் பண்ணி தான் வளர்ப்பேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம சில்வராடோ, ரொம்பவே பிடிச்ச ஃபிஷ்ஷு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வீடியோஸ்லாம் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நெக்ஸ்ட்டு வந்து சில்வராடோ கலெக்ஷன்ஸ் எடுக்கலான்னு இருக்கேன். இது நார்மல் சில்வராடோ எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு சில்வராடோ ரிப்பன், சில்வராடோ கோய், அப்புறமேட்டு சில்வராடோ பிக் இயரில் ஒரு வீடியோ நான் பார்த்துருந்தேன். அது இருக்கா இல்லையான்னு தெரியலை, இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சில்வராடோ கலெக்ஷன்ஸ்லாம் நான் எடுக்கலான்னு இருக்கிறேன்.
ஸோ சிலரோட ஃபிஷ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பற்றி ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன், கொஞ்சம் மோசமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். நாளைக்கு வர வீடியோ இதே மாதிரி தான் வரும். ஸோ கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 நாள் மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மீதி எல்லா வீடியோ நம்ம குவாலிட்டியாக கொடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றி ஏதாவது சொல்லணும், தப்பாக சொல்லணும்னாலும் சொல்லுங்கள், கவலையே இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் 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 பாய்.